பொதுவாகவே நாய்க்கு பயந்து பூனைகள் ஓடும் காட்சிகளை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இங்கு சிறிய பூனைக்கு பயந்து பெரிய நாய் ஒன்று பயந்து நடுங்கி தரையோடு தரையாக அமரும் வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. பூனைகளின் பல்வேறு கோமாளித்தனங்களை படப்பிடிக்கும் வீடியோக்கள் எப்போதுமே பார்ப்பவர்களை மகிழ்வித்து சமூக வலைதளங்களிலும் வைரலாவது வழக்கம். அந்த வகையில் சமீபத்தில் இணையதளத்தில் வெளியிடப்பட்ட வீடியோ ஒன்றில் ஒரு நாய் ஒன்று பூனைக்கு பயந்து அடங்கி ஒடுங்கி தரையோடு தரையாக படுகிறது. அந்த வீடியோவில் சிறிய பூனை ஒன்று முதலாளி போல சோஃபாவில் அமர்ந்தபடி கீழே நின்று கொண்டிருக்கும் நாயை நோக்கி தன் பாதத்தை நீட்டி அமர சொல்கிறது. உடனே அந்த நாயும் பயந்து நடுங்கி பூனையின் சொல் பேச்சு கேட்டு தரையோடு தரையாக அமர்கிறது. தற்போது இந்த காணொளி அனைவரையும் கவர்ந்து வருகிறது.